கம்ப்ளீட் ஷோரூமே ரொம்ப அழகாக ரொம்ப எத்தனிக்காவும் இருக்குது, மாடர்னாகவும் இருக்குது. மெயினாக இந்த சோஃபா ஒரு ராணி ஃபீல் கிடைக்குது இதில் உட்காந்தா. வாவ், செம்ம குஷன், கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது ஏன் ஒன் டச் சோஃபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்படி கையை வச்சு இப்படி ஒரு பட்டன் அமுக்கினோன்னா இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே அப்படியே ராஜா மாதிரி நிமிர்ந்து உட்காரத்துக்கு இந்த ஃபோம் வந்து நல்ல டென்சிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு குஷன் மாதிரி உள்ளே போகாது. இந்த டைனிங் டேபிளை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இது கம்ப்ளீட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்னொன்று, எனக்கு இது ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப நிறைய ஆசை. இதுதான் அழகாக போகுது. வீட்டில் ஒரு தண்ணி ஓட்டம், அதோட சத்தம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப காமாக இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச இடம். ராஸ் விஷயத்தில் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். தீபாவளி பர்ச்சேஸ் இங்கேருந்து பண்ணுங்கள். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் உங்கள் வீட்டில் பெருமையாக செலிப்ரேட் பண்ணுங்கள்.